சுரேஷ் சொல்ல நான் இன்னைக்கு வேலைங்க. இன்னைக்கு கட்டார் குளத்துக்கு வந்தோம் பத்துக்கா. சரி சரி. ஒரு 12:30 மரக்காப்பாடு. எத்தனை பேரு? ஒரு 10 பேர் வந்தோம். வெட்டியாச்சா வயலு? இன்னும் அரை மணி நேரத்துல முடிஞ்சிருவனே. சரி சரி. நல்லா வேகமா போயிட்டு இருக்கு. வயலும் கொஞ்சம் நல்லா இருக்கு. களிதான். சரி சரி. இருந்தாலும் பயிலும் நல்லா வேகமா வெட்டுதானுவே. யாரெல்லாம்? ஒரு 10 பேர் வந்திருக்கோம் நம்ம டீம்ல உள்ள 10 பேர். அம்மா அந்த வெட்டி நடக்காவல? ஆமா. இல்ல நீ அந்த வயல்ல வெட்டி நீ வெங்கல அந்த வயல்ல வெட்டுதாவ? நம்ம வெட்டி முடிச்சாச்சுவனே. சரி சரி. அந்த வயல்ல வெட்டி முடிச்சாச்சு. நமக்கு கொஞ்சம் கட்ட துண்டா வந்துட்டு. சரி சரி. அதனால அவில முன்னாடி நம்ம வெட்டி முடிச்சிட்டோம். அங்க கொஞ்சம் நீல துண்டு அவிலுக்கு. சரி. அவிய வந்து கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க. அவிய வரதுக்குள்ள நம்ம இங்கல ஒரு 200 டன் கிடக்கு. அத இத வெட்டி முடிச்சிரலாம் தான் பாக்கோம். சரி. ஆனா நம்மளால தனியா உண்மையில வெட்ட முடியாது. அவன வந்தாதான் இங்க வெட்டவே முடியும் நம்மளால. சரி சரி. சரிடா, சரி வெட்டிட்டு பேர பாப்போம். சரிடா. சரி பாப்போம்.